ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், ஷானா டேஸ்டி கிச்சனை பார்க்குற எல்லோருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற ரெசிபி ஹோம்மேடு கண்டென்ஸ்ட் மில்க் தான் ஃப்ரெண்ட்ஸ். எப்படி பண்ணுறது, இதுக்கு தேவையான பொருட்கள் என்னெல்லாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் என்னுடைய சேனலை பார்த்துட்டு யாராச்சும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே கீழே இருக்கிற பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிற ஆப்ஷனை ப்ரெஸ் பண்ணிங்கன்னா நான் போடுற வீடியோஸ் நோட்டிஃபிகேஷனாக உடனுக்குடன் வந்து சேரும். வீடியோவை எப்போவுமே ஸ்கிப் பண்ணால் பாருங்கள். அப்போ தான் நான் என்ன பண்ணுறேன், எப்படி பண்ணுறேன்னு உங்களுக்கு தெரியும். வீடியோக்குள்ளே வாங்க போகலாம். தேவையான பொருட்கள் இன்றைக்கி நான் கப் அளவுகள் எதுவுமே இல்லை, கிளாஸில் தான் பண்ணிக்கிறேன். அதுக்காக 1/4 கிளாஸ் தண்ணி எடுத்துக்கிறேன். அதுவும் சூடு பண்ணி ஆற வச்ச தண்ணி தான். 1/2 கிளாஸ் பால் பவுடர் எடுத்துக்கிறேன். பால் பவுடர் எந்த பிராண்டாக இருந்தாலும் ப்ராப்ளம் இல்லை ஃப்ரெண்ட்ஸ். அதுக்கப்புறம் 2 டேபிள் ஸ்பூன் பொடிக்காத சர்க்கரை யூஸ் பண்ணுறேன். பொடிச்ச சர்க்கரை நீங்கள் எடுத்துட்டீங்க அப்படின்னா 1/4 கிளாஸ் எடுத்துக்கோங்க. இதெல்லாம் நல்லா சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கணும். கட்டி பிடிக்காமல் நல்லா கலக்கி விட்டுக்கணும். கலக்கி முடிஞ்ச அப்புறம் அடுப்பு பற்ற வச்சு கடாய் வச்சு இதை சூடு பண்ணிக்க போகிறோம். குயிக்காக வேலை முடியும் ஃப்ரெண்ட்ஸ். ஸ்டவ் பற்ற வச்சாச்சு, கடாய் வச்சாச்சு. கடாய் வச்சுட்டு இந்த இன்க்ரீடியன்ஸை நம்ம சேர்த்துக்க போகிறோம். 3 பொருட்களையும் சேர்த்தாச்சு. கைவிடாமல் நல்லா மிக்ஸ் பண்ணிகிட்டே இருக்கணும். ஸ்டவ்வை எப்போவுமே சிம்மில் வச்சுக்கோங்க, ஹை ஸ்பீடில் வைக்காதீங்க, அடி பிடிக்கும். அதுக்காக தான் இதே மாதிரி நல்லா கலக்கி விட்டுட்டே இருக்கணும். கட்டி பிடிக்காமல் கலக்கி விடணும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட கலர் ரொம்ப சேஞ்ச் ஆகும். ஃபஸ்ட்டில் ரொம்ப ஒயிட்டாக இருக்கும். அதுக்கப்புறம் மில்க் மேடு எந்த கலரில் சேஞ்ச் இருக்குமோ அதே கலரில் சேஞ்ச் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். இதோட பதம் எப்படி இருக்கும் அப்படின்னா, ரொம்ப டைட்டாகவும் இருக்காது, ரொம்ப லூஸாகவும் இருக்காது ஃப்ரெண்ட்ஸ். ரெண்டுக்கும் இடையில இருக்கும். அதுக்கப்புறம் 1 டீஸ்பூன் பட்டர் சேர்த்துக்கோங்க, இல்லைன்னா நெய் சேர்த்துக்கோங்க. நான் பட்டர் 1 டீஸ்பூன் சேர்த்துட்டேன். வீடியோ கட் ஆகிடுச்சு. நீங்கள் கொதிச்சு வர அந்த டைமில் சேர்த்துக்கோங்க. கடையில் இதோட ரேட்டு ரொம்ப அதிகமாக இருக்கும். வீட்டில் பால் பவுடர் இருந்துச்சு அப்படின்னா சிம்பிளாக நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா தேவைப்படும் போது எடுத்து யூஸ் பண்ணிக்கலாம். ஐஸ்கிரீம் செய்கிறதுக்கு ரொம்ப யூஸ் ஆகும், பால் பாயசம் செய்கிறதுக்கும் யூஸ் ஆகும் ஃப்ரெண்ட்ஸ். ஹோம்மேடு கண்டென்ஸ்ட் மில்க் ரெடி ஆயாச்சு. வேறொரு பாக்ஸுக்கு நான் மாற்றிக்க போகிறேன். இது ஆறுன அப்புறம் ஃப்ரிட்ஜில் எடுத்து ஸ்டோர் பண்ணி வச்சுட்டிங்க அப்படின்னா கடையில் வாங்குகிற அதே டேஸ்ட்டு கொடுக்கும். கண்டிப்பாக ஒரு வாட்டி ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இன்னொரு வீடியோவில் நான் உங்களை சந்திக்கிறேன். அது வரைக்கும் பாய் பாய், டேக் கேர்.